இன்றைக்கி நம்ம சமையலில் எள்ளு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள் எள்ளு 1/4 கிலோ, வெல்லம் 1/4 கிலோ. வெல்லத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டும் சம அளவாக இருக்கணுங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டுங்க. கடாய் நல்லா சூடானதும் எள்ளை போட்டு அதில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை இப்போ சன்னம் பண்ணிக்கோங்க. எள்ளு கருகிடக்கூடாது. எள்ளு நல்லா வறுத்தா மணம் வருங்க. மணம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பாடு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடிச்சுக்கலாங்க. இப்போ எள்ளு நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சுங்க. அது கூடயே இப்போ வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம எள்ளு உருண்டையை உருட்டி எடுத்துக்கலாங்க. எள்ளுலேயே எண்ணெய் பதம் இருக்குங்க. அதனால் நீங்கள் எண்ணெயோ தண்ணியோ சேர்த்த வேண்டாங்க. இப்படி நல்லா கையில் நாம்பி பிடிச்சி உருட்டினீங்கனாலே நல்லா உருண்டை அழகாக வருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. எள்ளு நல்லா உடம்புக்கு சத்துங்க. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு கொடுக்கலாங்க. ஹெல்த்தி டிஷ்ஷுங்க. நம்ம எள்ளு உருண்டை இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சமையல் பிடிச்சிருந்தேன்னா சிஎஸ்கே சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.